ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ ஃபயர் வந்து நார்மல் ஃப்ரீ ஃபயர் தான் ஆடப்படும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மேட்ச் தான் ஆடப்படும். ஏன்னா எனக்கு வந்து டைம் ஆகிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறேன். ஒரு இடத்துக்குலாம் கிளாஸ்க்கு போகிறேன். என்ன கிளாஸ்னால் தெரியும், நான் ஸ்கேட்டிங் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஸ்கேட்டிங் கிளாஸ்க்கு தான் நான் வந்து போகிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ரீ ஃபயரில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபயரில் நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாத்துக்கும் சொல்ல மாட்டேன். ஃப்ரீ ஃபயர் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸையும் பார்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து ஃப்ரீ ஃபயர் மேட்சுக்குள்ளே போயிடும். அப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து இருங்க சொல்லுறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடப்படும். ஏன்னா டைம் எனக்கு இருக்க மாட்டேங்குது. சரி வாங்க ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மனுஷன் அந்த கேரக்டர்ஸ் கலெக்ஷன் என்கிட்ட எதுவுமே இல்லை. நார்மலாக இதில் கிட்ட டெஸ்க் கலெக்ஷன்ஸ்லாம் அந்த ஆர்மி ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்திங்கன்னா கேப்பில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்பு, அப்புறம் நார்மல் கேப் இது போட்டுருக்கு. இந்த கேப் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அப்புறம் இது வந்து அன்லாக் பண்ண மாதிரி இருக்குது. இந்த கேப்பு தெரியும். சரி, நெக்ஸ்ட்டு கண்ணாடியில் போயிட்டீங்க. ஃபேஸு கண்ணாடி அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து ஃபேஸில் வந்து ஃபேஸ் ஸ்கின்ஸ் எதுவுமே இல்லை என்கிட்ட. அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு போயிட்டீங்க பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸில் நான் வந்து காசு கொடுத்து 3000 ஒரு ட்ரெஸ்ஸு 3000 ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் 3000 கொடுத்து வாங்கினது தானே. சரி, நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் இருக்குது என்கிட்ட. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் இருக்குது. நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர்னு போட்டுக்க மாதிரியே ஒரு ட்ரெஸ் இருக்குது. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு இது நார்மல் ட்ரெஸ்ஸு. நான் ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஃபயர் முடியுது இந்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு 6 பேக் போட்டிருக்கேன். சரி, நெக்ஸ்ட்டு வந்து பனியன் ட்ரெஸ்ஸு. நல்லா நான் வந்து இந்த ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லா. அப்புறம் பேண்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஒன்றா இருக்குது. இது வந்து சாக்ஸ் மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து போடலை. இந்த பேண்ட்டை நான் போட்டுக்கலாம் சொல்லிட்டு போயிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஷூவில் என்ன கலெக்ஷன் இருக்குன்னா 2 அன்லாக் பண்ண மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த ஷூ தான் புதுசு. நான் இந்த ஷூ தான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த ஷூ தான் பிடிச்சிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பேக் இருக்குது, இது புதுசு. அப்புறம் டெட் பாடி இருக்குல்ல, அதில் கிஃப்ட் பாக்ஸ் வர மாதிரி இருக்குது. அப்புறம் பேராஷூட்டில் ஒன்று இருக்குது. அவ்வளோ ஸ்கேட் பால் எதுவுமே இல்லை. அப்புறம் இது தெரியல. அப்புறம் கார்ட்ஸ் லிட்டன் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த லெவலுக்கு நான் வந்து போயிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட 2 இது இருக்குது. இந்த 2 இதை வச்சு ஏதாச்சும் வாங்கிட்டா ஒரு 50 அந்த மாதிரி கலெக்ட் பண்ணால் தான் வாங்க முடியுமா? ஓகே, அந்த 2 இதை வச்சு எதுவுமே வாங்க முடியாது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பெட் கலெக்ஷன்ஸ்க்கு போயிடலாம். பெட் கலெக்ஷனில் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் என்கிட்ட இந்த ஒரே ஒரு பெட்டு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு நான் வாங்கினது. எனக்கு வந்து ஒரே ஒரு பெட்டு கிடச்சிருக்கு. இந்த எங்கடா பெட்டு? இங்கே தான் வச்சுண்ணே. நான் எடுத்துட்டேன். நான் பெட்டை எங்கே இருக்குது? என்னோடய பெட்டு இங்கே இருக்குது. ஓகே, நம்ம வந்து கையிலே வச்சுக்கலாம் பெட்டை. என்னடா வரல பெட்டு கையில்? வந்துக்கணும் இந்த நாட்டில். சரி, இந்த பெட்டு தான் என்கிட்ட வந்து இருக்குது. இந்த பெட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ் கலெக்ஷன் நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன மேட்ச் போட போகிறோம்னு பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் தான் போட போகிறோம். அல்டிபிடி மேட்ச்சு. அது எத்தனை நான் சொல்லலை. அழுத்தி பிடிச்சி அழுகிற ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன். நிறைய பேர் வாங்கடா. ஓகே, நிறைய பேரை நம்ம வந்து கூப்பிட்டுட்டாச்சு. மேட்ச் நான் போட்டுகிட்டே இருக்கேன். இப்போ போட்டது திரும்பி போட்டுகிட்டே இருக்கேன். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சவுண்டு வச்சு தாடுவோம். அப்போ தான் வேறு எவ்வளோ இருக்கும். நான் வந்து பேச முடியாது கொஞ்சம் நேரம், ஏன்னா சவுண்டு பாதி கம்மி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிடிச்சி அடிக்கிறோம்.
சரி இனிமே பார்த்தேன் இனிமே நான் பார்த்தேன் ஓகே சார் நம்ம வந்து ஓடுவோம் ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம் அடி என்னன்னு சொல்லுவாங்க தெரியல First blood. ஆல்டிபிடி நான் கூட அங்கோட்டு நீங்களே போட்டீங்க என்ன கூட பாடவில்லை இது வந்து நியூ மேட்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து கொஞ்சோண்டு நார்மலாக தான் இருக்கும் ஆனால் வந்து புது மேட்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது இந்த மேட்ச்சு நம்ம வந்து அழுத்தி பிடிச்சி அடிக்கிறோம் நம்ம வந்து ஒத்தனை விடவே கூடாது சும்மா போட்டு பார்த்து எனக்கு தேவையில்லாத போட்டேன் அது ஒன்றும் இல்லை சொல்லு சரி நம்ம வந்து எல்லாரும் மாதிரி நடிப்பேன் ஒரே இங்கே தான் இருப்பாங்க நிமிஷி பார்ப்போம் எங்கே கிடக்குறாங்க இந்த பைத்தியக்காரங்க சார் எங்கே இருக்கீங்க ரைடு எங்கதான் Triple kill. எங்கே போயிட்டாங்க சரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா த்ரோ பிளேயர் மாதிரி ஆகிட்டு இருக்கான் கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸே கூப்பிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிட்டே கொடுக்க மாட்டாங்க எவ்வளோமே எனக்கு அதுதான் டென்ஷனாக இருக்குது எனக்கு கிளியா கொடுக்க மாட்டேங்க கிளி கடை பசங்க பாடும் பார்த்தீங்க இந்த மாதிரி தான் நடக்கும் எனக்கெல்லாம் கில்லு கொடுக்கலன்னா இப்படி பயம் விட்டணும் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக இனிமிஸ் காத்துக்கே போகிறாங்க தெரியல டேரே ஜோன்னுடா எங்கடா இருக்கீங்க இன்னும் ஒருத்தர் டெட்டாக இருக்கான் எங்கடா இருக்கீங்க பைதி கடை இருக்காங்க கண்டுபிடிச்சிட்டாண்டா இப்பாடாண்டா நாட்டி நம்மளையே கொண்டுருவாங்களோ இவங்க எழுத்து கொடுத்துருவோம் உங்களுக்கு Double kill. இன்னும் இப்படி போட்டு தந்துட்டாங்க அழிச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து மிஸ் பண்ணிட்டோமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப தவறு சும்மாடா என்னடா இது இந்த பொண்ணு நடதாடா டைம் அங்கே போகுது அவனுங்களே இங்கே வருவாங்களா சரி பாசிபிள்டா இவனு வேற எழுத்து கொடுக்க போட கஷ்டப்பட்டு ஒரு கில்லு எடுத்துக்கிட்டேன் ஆனால் அந்த எழுத்து கொடுத்துட்டாங்க
அடி படி ரஸ்கல். அதெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. இந்த பொண்ணு கிடக்குறா கீழ. அந்த கில் நான் எத்தது கில்லு இன்னும் எடுத்துட்டாங்க பைத்தியக்கார பசங்கள. சரி துடாப்பிள்ளைன்னு நினைப்பு மனசில். இதுதான் உனக்கு அந்த தண்டனை பத்தல. என் ஃப்ரெண்டு போட்டு விட்டான். சரி ஆனால் இனிக்கடைங்க என் ஃப்ரெண்டு அதிகம் சொல்லக்கூடாது. இனிக்கடை பசங்க தமிழில் இருந்தால் தான் மை ஃப்ரெண்ட் இஸ் யூ ஆர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லணும். இன்னும் சொல்லவே கூடாது. வாயை முடிச்சு இருக்கணும். அடி பைத்தியக்காரா நம்மளே ட்ரெஸ் போட்டுக்கான். சரி சுட்டு பார்ப்போம். நான் மடங்கிச்சு. சரி அது எப்பயோ ஆடப்படுதா அது. ஆனால் ஜாலி தான் எனக்கு பெட்டு கற்றுது டீச்சரில். Triple kill. டேய் நாயமில்லாடா எப்படி போட்டாங்க? ஏன்னாடி நம்புறீங்க? இங்கே போட்டாங்களா? என்ன எனக்கு இல்லே கொடுக்க மாட்டாங்கடா. இவனுங்களே எடுத்துக்காங்க. கோவம் வருது. யாரு இந்த பொண்ணை அடிக்கு பைத்தியம் மாதிரி. சரி அந்த சீன்லாம் பார்க்க மாட்டேன். பொண்ணுங்களா என்ன நம்ம எங்கே நம்ம ஃபஸ்ட்டில் இருந்தால் தான் பார்க்கணும். தேடுதல் விட்டுக்காம்பா நம்ம பைத்தியக்கார பசங்களா. எனக்கு இல்லே கொடுக்க மாட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ் இதோட வந்து இன்டர்வியூ இப்போ கொடுக்காங்க. டேய் என்ன இதோட வந்து அப்படியே பக்கத்தை பாய்.